ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளியில் உள்ள குஷி பீச்சுக்கு தான் வந்திருக்கிறோம். குஷி பீச், இதுக்கு இன்னொரு நேம் இருக்குது, அரியமான் பீச்சுன்னு சொல்லுவாங்க. மதுரையிலேருந்து 140 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த குஷி பீச் இருக்குது. ஒரு 3 மணி நேரம் ட்ராவலில் நம்ம இங்கே வந்துடலாம். உங்கள் வீக்கெண்டை லோ பட்ஜெட்டில் ஃபேமிலியோட பீச்சில் ஸ்பெண்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த பீச்சை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த கடலுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இங்கே பெரிய அலைகள்லாம் கிடையாது, ரொம்ப அமைதியான கடல். அதனால் ஃபேமிலியோடு நம்ம பயம் இல்லாமல் இறங்கி குளிக்கலாம், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்பவும் வேணும். தேங்க்யூ.